ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்னோட பேர் வந்து கார்த்திக். நான் வந்து தஞ்சாவூரில் தான் இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஹிந்துஸ்தான் பவர்லிங்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கேன் ப்ராஜெக்ட்காண்டி. அதுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து ப்ராடக்ட்டும் நம்ம வந்துட்டு அவைலபிள் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமாக வந்துட்டு ஃபுட் கிரேடெல்லாம் ரைஸ் சேவர் மெட்டீரியல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசாம் டீத்தூள் கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாஷிங் லிக்விட் ஸ்கை வாஷ் பிராண்டடில் வந்து பார்த்தீங்கன்னா டிடர்ஜென்ட்டு, ஃப்ளோர் லிக்விடு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் கண்டிஷனர்லாம் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு நீடட் இருந்தால் எங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ மேடம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் இருக்கும், அதை வந்து கால் பண்ணி கூப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நன்றி.